கார்த்திகை தீபத்துக்கு ஒரு சின்ன டிப்ஸ் பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா பாதாம் மரம் நிறைய இடங்களில் பார்த்துருப்போம். ஸோ அதோடைய இலை எல்லாமே வந்து சும்மா நிறைய முளைஞ்சு கிடக்கும். அதனால் நமக்கு வந்து பெரிய இலை சின்ன இலை அது மாதிரி நிறைய சைஸில் அதுலேயே இருக்கும் மரத்துலேயே. நம்ம தேவைக்கேற்ப இலையெல்லாம் பறித்து எடுத்துகிட்டு வந்து இது மாதிரி எண்ணெய் தீபம் ஏற்றுறோம் இல்லையா, விளக்கு கடியில் இந்த மாதிரி வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து எல்லா இடங்களையும் நம்ம விளக்கு வைக்கும்போது அந்த இலையை வச்சு வைக்கலாம். கீழே வச்சுட்டோம் அப்படின்னா எண்ணெய் கொஞ்சம் கூட சிந்தாது. சின்ன குழந்தைங்க இருக்க வீட்டிலலாம் டைல்ஸ்லலாம் நம்ம அப்படியே வைக்கும்போது எண்ணெய் லைட்டாக சிந்துச்சு அப்படின்னா கூட காலில் வலிக்கு விழுந்துருவோங்க, குழந்தைங்களா இருக்கட்டும் பெரியவங்களா இருக்கட்டும். ஸோ அதனால இந்த மாதிரி இலை வச்சு அதுக்கு மேலே வச்சு விளக்கேற்றுங்க. எங்களோட கார்த்திகை தீபம் செலிப்ரேஷன் இப்படி தான் இருந்துச்சு. ஸோ கார்த்திகை தீபம் அப்படிங்கிறது 3 நாள் 5 நாள் 7 நாள் அது மாதிரி நிறைய பேர் வைப்பாங்க. ஸோ நேற்று நான் வைக்கும்போது இந்த டிப்ஸ் எனக்கு பிடிச்சிருந்துச்சு. ஸோ உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. உங்களுக்கு இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எப்படி ஃபாலோ பண்ணுறீங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்ச கார்த்திகை தீபத்துக்கான டிப்ஸையும் கீழே கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள். பார்க்குற நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அனைவருக்கும் கார்த்திகை தீப நாள் வாழ்த்துக்கள். தேங்க்யூ, பை.